எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் கே முத்துக்குமரன், தூத்துக்குடியிலேருந்து பேசுகிறேன். ஹோமியோபதி மருத்துவர். ரொம்ப அருமையான ஒரு பிளேஸில் இன்றைக்கி இருக்கிறோம். நல்ல சுத்தமான காற்று, நல்ல அருமையான ஒரு கிளைமேட்டு, ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த இடம் ரொம்ப பீஸ்ஃபுல்லாகவும் இருக்குது, ரொம்ப ப்ளசண்ட்டாகவும் இருக்குது. சுத்தமான காற்று, அருமையான இடம், இதை வச்சு நம்ம கெஸ் பண்ணி இருந்துருக்கலாம் இல்லையா? இன்னைக்கு வீடியோ நம்ம பேச போகிறது ஆஸ்மாவை பற்றி பேச போகிறோம். ஆஸ்மானுங்கிறது அலர்ஜிக் ப்ரோங்கைட்டிஸ், சீசனல் ஆஸ்மான்னு சொல்லுவோம் இல்லையா? ஒவ்வொரு நேரங்களையும் சீசன்லேயும் நிறைய பேருக்கு இந்த வீசிங் வருது. வீசிங்னு சொல்லக்கூடிய அந்த வீசிங் வந்துக்கிட்டே இருக்குது. குளிர்காலம் வந்தால் வீசிங் வந்துடும், அதோடு போராடுவாங்க. ஆரம்பத்தில் குளிர்காலத்தில் இருக்கிற வீசிங் முன்னாடி வருஷம் ஃபுல்லாகவே வர ஆரம்பிச்சிடும். டெய்லி மாத்திரை போட்டுக்கிட்டே இருக்கணும், அல்லது இன்ஹேலர் யூஸ் பண்ணுவாங்க. நிறைய பேர் இன்ஹேலர் யூஸ் பண்ணுவாங்க, அல்லது நெபுலைஸ் பண்ணுவாங்க. இந்த வியாதியோடு போராடிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம ஹோமியோபதி வைத்தியத்தில் இந்த வியாதிக்கு நல்ல ஒரு தீர்வு கொடுக்க முடியும். பரிபூர்ணமாகவே இந்த வியாதியை கண்டிப்பாக சரி பண்ண முடியும். அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பேச போகிறோம். முதல்ல நம்ம டாபிக் போகிறதுக்கு முன்னாடி நம்ம சுவாச மண்டலம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்த்துக்குவோம். நம்ம சுவாச மண்டலங்கிறது முதல்ல மூக்கிலேருந்து ஆரம்பிக்குது இல்லைங்களா? மூக்கில் 2 நாஸ்ட்ரில் இருக்குது. மூச்சு பாதை உள்ளே போகுது, தொண்டைக்கு பின்னாடி வருது, கீழே இறங்கு மூச்சு குழாய் இருக்குது. அதாவது ட்ரக்கியா அண்ட் பிராங்கஸ்ன்னு சொல்கிறோம். அந்த மூச்சுக்குழாய் 2ஆக பிரிஞ்சு 2 நுரையீரலுக்கும் போகுது. இதுதான் நம்ம சுவாச மண்டலத்தின் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்கோட அமைப்பு. நம்ம ஆக்சுவலாக மூச்சு விடும்போது என்ன பண்ணுறோம்? மூச்சை இன்ஹேல் பண்ணுறோம், மூச்சை உள்ளே இழுக்கிறோம், அப்புறம் மூச்சை வெளியே விடுறோம். இன்ஹேல் பண்ணும்போது அது ஒரு ஆக்டிவ் ப்ராசஸ் அப்படின்னு சொல்லுவோம். பாருங்களேன், மூச்சை நம்ம இழுக்கும்போது கொஞ்சம் ஸ்ட்ரெயினிங், கொஞ்சம் நம்மளை அறியாமல் ஒரு ஸ்ட்ரெயினிங் பண்ணி தான் மூச்சை உள்ளே இழுக்கிறோம். வெளியே விடும்போது ஆட்டோமேட்டிக்காக வெளியே வந்துடுது. ஸோ அது பேசிவ் ப்ராசஸ். இது ஆக்டிவ் ப்ராசஸ்னால் அது ஒரு பேசிவ் ப்ராசஸ் சொல்கிறோம். எப்படி நம்ம பலூன் ஊதுறோம் இல்லையா? பலூன் ஊதும்போது தான் நம்ம கொஞ்சம் ஃபோர்ஸ் கொடுக்கணும். ஆனால் இப்போ காற்றை ரிலீஸ் பண்ணும்போது பலூன் வாயை மட்டும் விட்டாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக காற்று வெளியே வந்துடும் இல்லைங்களா? அதே மாதிரி தான் மூச்சை உள்ளே இழுக்கும்போது காற்று நேராக நம்ம மூக்கு வழியாக சுவாச பாதை வழியாக நுரையீரலுக்கு போகுது, விரிவடையுது. நம்ம நுரையீரலும் விரிவடையுது. நம்ம நெஞ்சு பகுதி இருக்கு இல்லையா, தொராசிக் கேஜின்னு சொல்கிறோம். அந்த மசில்ஸு, அந்த தொராசிக் எலும்புகள், விழா எலும்புகள் எல்லாமே விரிவடைஞ்சு காற்றை உள்ளே வாங்குது. அதுக்கப்புறம் மூச்சை நம்ம வெளியே விடும்போது எல்லாமேட்டையும் ஆட்டோமேட்டிக்காக சுருங்கும் போது ஆட்டோமேட்டிக்காக காற்று வெளியே எக்ஸ்பெல் ஆகிடும். இது எக்ஸ்பிரேஷன் சொல்கிறோம். இந்த ப்ராசஸ் நார்மலாக நமக்கு நடக்கும்போது எதுவுமே தெரிகிறதில்ல. இன்ஸ்பிரேஷன் ஆனாலும் சரி, எக்ஸ்பிரேஷன் ஆனாலும் சரி, மூச்சு விடுறது நம்ம அவ்வளோ தூரத்துக்கு அவேர்னஸ் கிடையாது. நம்ம தெரியறதில்ல, எதுவும் சாதாரண நடக்குது. இந்த வேலை நடக்கும்போது நம்ம மற்ற வேலைகள் தான் பார்க்குறோம். வழக்கமாக அந்த மூச்சு ஒரு நாளைக்கு நம்ம எத்தனை தடவை விடுவோம், ஒரு நிமிஷத்துக்கு எத்தனை தடவை விடுவோம்னு பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு 16லேருந்து 20 தடவை ஒரு நிமிஷத்துக்கு நம்ம மூச்சு விட்டுக்கிட்டே இருக்கோம். இந்த மூச்சு விடுதலை சிரமம் ஏற்படும் போது மட்டும்தான் மூச்சு விடுறோங்கிற நினைப்பே நமக்கு வரும். அந்த மூச்சு விட சிரமத்தை நம்ம மெடிக்கல் டேர்மில் டிஸ்னியா அப்படின்னு சொல்கிறோம். இந்த டிஸ்னியாவுக்கு டெஃபினேஷன் கேட்டிங்கன்னா அவேர்னஸ் ஆஃப் ஒன்ஸ் ஓன் ப்ரீத்திங். அதாவது நம்ம மூச்சு விடுறோங்கிறது ஒரு அவேர்னஸ் வருது இல்லையா, அதுதான் டிஸ்னியா. அதுதான் மூச்சு விடுறதுல ஏற்படுற சிரமம். அதைத்தான் வீசிங் உள்ள டெஃபினேஷனே அதான். ஸோ சாதாரணமாக நம்ம மூச்சு விடும்போது இந்த மூச்சு விடுற ப்ராசஸ் நமக்கு தெரிகிறதில்ல. நம்மளை அறியாமல் நம்ம பாட்டு மூச்சு விட்டுக்கிட்டே இருக்கோம். அது எப்போ சிரமம்னு தெரியுதோ அப்போ தான் நமக்கு உதைக்க ஆரம்பிக்குது. சரி, ரைட். எப்போ அந்த மூச்சு பிரச்சனை நமக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கெல்லாம் அந்த பிராங்கஸ் சொல்லக்கூடிய மூச்சு குழாயில் அலர்ஜி ஏற்பட்டு அந்த குழாய் சுருங்குதோ அப்போ தான் இந்த பிரச்சனை வருது. நம்ம ஏற்கனவே சைனஸில் பார்த்தோம் இல்லையா, நேசல் ஜவ்வு ரொம்ப சென்சிட்டிவாக இருக்குன்னு சொன்னோம் இல்லையா? அதே மாதிரி கீழே உள்ள லோயர் ட்ராக் மூச்சு குழாய், அந்த பிராங்கஸ் ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கிறவங்களுக்கு தான் அந்த வீசிங் ப்ராப்ளமே வருது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ சாதாரணமாக இவ்வளோ பெருசு பிராங்கஸோட ஹோல் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இது சாதாரணமாக இருக்கும்போது மூச்சு அழகாக உள்ளே போய்ட்டு வெளியே வந்துக்கிட்டே இருக்கும். அந்த ப்ராசஸ் நமக்கு தெரிய போகிறதில்ல. இந்த அலர்ஜி இருக்கிறவங்களுக்கு இந்த ஹோல் இத்தனை சுருங்கிடுது. இந்த பிராங்கஸ் சுருங்கிடும். அந்த உள்ள தூசியோ அல்லது ஏதோ பிடிக்காத வாசனை பொருட்கள் உள்ளே போனாலோ, அல்லது குளிர்ந்த காற்று போனாலோ, தலைக்கு குளித்தாலோ, குளிர்ந்த கிளைமேட்டோ, எந்த அலர்ஜி உண்டானாலும் அந்த பிராங்கஸ் டக்குன்னு சுருங்கிடுது. சுருங்கிறதுனால அவங்களால மூச்சை உள்ளே இழுக்க முடியாது, வெளியே விட முடியாது. மூச்சை உள்ளே கூட நம்ம ஆக்டிவ் ப்ராசஸ்ன்னு சொல்கிறோம், அதனால் உள்ளே இழுத்துருவாங்க. வெளியே வரக்கூடிய மூச்சு ரொம்பவும் தடைப்படுது.
அதனால் என்ன ஆகும், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ 1 லிட்டர் காற்று வந்து நம்ம உள்ளே இழுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். சாதாரணமாக இருக்க நமக்கு வந்து 1 லிட்டர் காற்று உள்ளே போனால் அதே 1 லிட்டர் காற்று வெளியே வந்துடும். என்ன சாதாரணமாக நடக்கிறது. ஆனால் அந்த மாதிரி வீசிங் பேஷண்ட்டுக்கு 1 லிட்டர் உள்ளே போனால் 1/4 லிட்டர் உள்ளே மாட்டிக்கும். 3/4 லிட்டர் மட்டும்தான் வெளியே வரும். ஏன்னா அந்த குழாய் வந்து சுருங்கிடுது. அதனால் ஃபுல் ஏர் வந்து வெளியே வந்து எக்ஸ்பெல் ஆகாது. நான் சொன்னேன் இல்லையா, எக்ஸ்பிரேஷனுங்கிறது ஒரு ஆட்டோமேட்டிக் ப்ராசஸ். நம்ம தொராசிக் கேஜ் லங்ஸ்லாம் கொலாப்ஸ் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக மூச்சு காற்று வெளியே வந்துடும். ஆனால் இவங்களுக்கு மூச்சு குழல் வந்து சுருங்கிறதுனால அந்த காற்று வந்து முழுமையாக வெளியே வராது. அதனால் ஒரு பகுதி ஆஃப் ஏர் வந்து உள்ளேயே தங்கியிருக்கும். அது நம்ம ரெசிடுவல் ஏர் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ வழக்கமாக வந்து ஒரு 50 பேர் ரூமுக்குள்ளே போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பாதை நல்லா திறந்துருதுன்னா போன 50 பேரும் போன மாதிரியே திரும்பி வந்துடலாம். திடீர்னு பாதையை திடீர்னு சுருக்கி அடைச்சிட்டோன்னு வச்சுக்கோங்க, எல்லோரும் அட்டை வச்சு வர முடியாது, 10 பேர் உள்ளே மாட்டிக்குவாங்க. அதே மாதிரி தான் உள்ளே போன காற்று வந்து உள்ளே டேப் ஆகிடுது, வெளியே வர முடியாமல் மாட்டிக்குது. அப்போ என்ன ஆகும், அடுத்து அவங்க மூச்சு விடக்கூடிய காற்று வந்து குறைஞ்சிரும். 1/4 லிட்டர் உள்ளே இருக்கிறதுனால திருப்பி நம்ம 3/4 லிட்டர் தான் இன்ஹேல் பண்ண முடியும். அதனால் இந்த எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் கேஸ், நம்ம கேஸ் இருக்குது இல்லையா, நம்ம உள்ளே இழுக்கும்போது ஆக்சிஜனை வாங்கிக்கிறோம், வெளியே விடும்போது கார்பன் டை ஆக்சைடு ரிலீஸ் பண்ணுறோம். இந்த எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் கேஸில் ப்ராப்ளம் வரும். அதனால் இந்த வீசிங் பேஷண்ட் எப்போவுமே வந்து கிரேவிங் இருக்கும். ஒரு ஏர் கிரேவிங் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, எப்போயுமே உங்களுக்கு வந்து மூச்சு காற்று வேணுங்கிற ஒரு கிரேவிங், ஏர் ஹங்கர் இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு காரணம் இதுதான். மூச்சை வந்து ஃபுல்லுமே அவங்களால முழுமையாக உள்ளே இழுக்க முடியாது, வெளியே விடவும் முடியாது. சரி, இந்த அலர்ஜி வந்து நான் என்ன பண்ணுறது, எல்லோரும் என்ன பண்ணுறாங்க, உடனே வந்து மாத்திரையை போடுறாங்க. இதுக்குன்னு பர்டிகுலராக எவ்ரி இயருக்கு அல்லது சீசனுக்கு டேப்லெட்ஸ் வச்சுருப்பாங்க. அல்லது இன்ஹேலர் நிறைய பேர் அதான் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இன்ஹேலர்லேயே பார்த்தீங்கன்னா அதிலே போட்டுருப்பாங்க பிராங்கோ டைலைட்டர்ஸ். அந்த பிராங்கஸை போய் அது விரித்து விடும். ஆனால் அது திருப்பி சுருங்க விடாமல் அது பண்ணாது. அதுதான் முக்கியமான விஷயம். அந்த பிராங்கஸை விரித்து தான் நம்ம விட்டுக்கிட்டே இருக்குமே தவிர அது ஏன் சுருங்குது, அது திருப்பி சுருங்க விடாமல் பண்ணுவோங்கிற ஒர்க்கை வந்து நம்ம அதில் பண்ணுறதில்ல. எந்த வைத்தியத்துலேயுமே பண்ணுறதில்ல. ஹோமியோபதியில் கண்டிப்பாக அதை பண்ண முடியும். அந்த அலர்ஜியை கம்ப்ளீட்டாக நம்ம குறைச்சாச்சுன்னா எல்லாரும் மாதிரியும் நாமளும் மூச்சு விட முடியும். நமக்கு இந்த பிரச்சனையை வராமல் பரிபூர்ணமாக சரி பண்ண முடியும். நமக்கு அந்த அலர்ஜி, இந்த டெண்டன்சி இருக்க போய் தான், அந்த சென்சிட்டிவ் நேச்சர் இருக்க போய் தான் அந்த பிராங்கஸ் வந்து சுருங்குது. அது திருப்பி சுருங்க விடாமல்னா தான் நம்ம நார்மல் லைஃப் வர முடியும். ஒவ்வொரு நாளும் போராடிக்கிட்டே வந்து இந்த பிராங்கஸை விரித்து விட்டுக்கிட்டே இருக்க முடியாது இல்லையா. சரி, இன்றைக்கி எல்லோரும் பார்த்திங்கன்னா இன்ஹேலர் பார்த்திங்கன்னா வழக்கமாக அடிப்பாங்க. எப்போ அடிக்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா இப்போ 4 நாளைக்கு ஒரு தடவை தான் அடிக்கேன் அப்படிம்பாங்க. அப்புறம் ஒரு 6 மாதம் கழித்து பார்த்தா இல்லை இப்போ 2 நாளைக்கு ஒரு தடவை அடிக்க வேண்டியிருக்கு அப்படிம்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 2 தடவை அடிக்க வேண்டியிருக்கும்பாங்க. ஸோ நாளுக்கு நாள் வியாதியோட தன்மை கூடிக்கிட்டே போகுது. அடுத்து மருந்தோட எஃபிஷியன்சி குறைஞ்சிக்கிட்டே வருது. ஸோ வியாதியை நம்மளை அறியாமல் ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணி வியாதியை வளர்க்குறோம். வியாதியிலேருந்து வெளியே வர முடியாமல் வியாதியை வளர்த்துக்கிட்டு நம்மளோட சஃபரிங்ஸ் வந்து நாளுக்கு நாள் கூடிக்கிட்டே போகுமே தவிர குறையிறதுக்கு வாய்ப்பே இல்லாமல் போயிடுது. பரிபூர்ணமாக இந்த பிராங்கஸ் சுருங்கிறத நம்ம ஹோமியோபதி மருந்து மூலமாக சரி பண்ணிடலாம். சரி பண்ணியாச்சுன்னா நம்ம கம்ப்ளீட்டாக மற்றவங்கள மாதிரி நம்மளும் இருக்க முடியும். நம்மளுக்கு குழந்தை காற்றுல போகலாம், குளிர்ச்சியான தண்ணி எடுக்கலாம், தலைக்கு குளிக்கலாம், கூல் வாட்டர் சாப்பிட்லாம், எல்லா சீசன்லேயும் கம்ஃபர்டபுளாக இருக்கலாம். அதை நம்ம பண்ணினா தான் இது நார்மல் லைஃபுக்கு நம்ம வர முடியும். சரி, இப்போ என்னெல்லாம் அலர்ஜி ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா காமனாகவே வந்து வழக்கமாக நம்ம சொல்லுவோம் இல்லையா, எல்லா விதமான தூசிகள், ஸ்ட்ராங் ஸ்மெல், மேக்ஸிமம் வந்து நிறைய பேருக்கு ஒத்துக்காது. பெட்ரோல் ஸ்மெல் ஒத்துக்காது, பூ வச்சா ஸ்மெல் ஒத்துக்காது, சென்ட் போட முடியாது அந்த ஸ்மெல் ஒத்துக்காது. அப்புறம் ஏதாவது மோசமான ஸ்மெல், பேட் டிச் ஸ்மெல் இருந்தால் கூட ஒத்துக்காது. குளிர்ந்த காற்று பட்டாலே ப்ராப்ளம் ஆகிடும். லேசாக க்ளவுடியாக வந்து சீசன் லேசாக மாறினாலே ஒத்துக்காது. நிறைய பேரோமீட்டர் ஸ்மெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. கொஞ்சம் க்ளவுடியாக இருந்தாலே மூச்சு முட்ட ஆரம்பிச்சிடும், எனக்கு மூச்சு விட முடியல, வீசிங் வந்துச்சு, இருமல் வருது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ கொஞ்சம் கிளைமேட் சேஞ்சை கூட அவங்களால தாங்க முடியாது. ஏன்னா ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கிறதுனால இந்த பிராங்கஸ் வந்து சுருங்கிக்கிட்டே இருக்குது. சுருங்கும் போதெல்லாம் அவங்க போராடிக்கிட்டே இருப்பாங்க. இது கம்ப்ளீட்டாக நம்ம ஹோமியோபதி மெத்தடில் கரெக்ட் பண்ண முடியும், பரிபூர்ணமாக சரி பண்ண முடியும். நிறைய பேர் சரி பண்ணியிருக்கோம். நான் பெருமைக்காக சொல்லலை, நிறைய கேஸ் வந்து குணமாக இருக்கும். எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. ஒரு பொண்ணு வந்து அது என்னோடய பிகினிங் ப்ராக்டிஸ், எல்கேஜி படிக்கிற பொண்ணுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம். அவங்க வீட்டில் இத்தனைக்கும் எல்லாருமே வந்து டாக்டர்ஸ் தான். ஹோமியோபதி வந்து எடுப்போம்னு சொல்லிட்டு எடுத்து கம்ப்ளீட்டாக குணமாயிடுச்சு. இப்போ அந்த பொண்ணு வந்து மேரேஜ் ஆகிட்டு 2 குழந்தைகள் இருக்குது, பெங்களூரில் பீஸ்ஃபுல்லாக இருக்காங்க. நான் ஏன் சொல்கிறேன்னா, இன்றைய வரைக்கும் அது ரிலாப்ஸ் ஆகலை.
பரிபூர்ணமாக குணமாயிட்டு. இது மாதிரி நிறைய கேசஸ் இருக்கும். கம்ப்ளீட் க்யூர் வந்து இல்லை நம்மளால் கொடுக்க முடியும். அந்த சென்சிட்டிவ் நேச்சரை மட்டும் மாற்றியாச்சு தான் போதும். திருப்பி அதை சுருங்க விடாமல் பண்ணிவிட்டு அவங்க நார்மல் லைஃபுக்கே வந்துடலாம். இது ஒரு முக்கியமான விஷயம். இதை தவிர பாதி பேருக்கு டென்ஷன்லேயும் வரும். இந்த வீசிங் இருக்கிற பேஷண்ட்டுக்கு எல்லாமே டென்ஷன்லேயும் இந்த வீசிங் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். பாதி பேர் பார்த்திங்கன்னா பீரியட்ஸ் டயத்தில் வீசிங் இருக்கும். சில லேடிஸ்க்கோ, சிலருக்கு இந்த எக்ஸாம் டயத்தில் அல்லது புதுசாக ஏறியும் பார்க்க போயாச்சுன்னா அந்த நேரங்களில் வீசிங் வரும். ஸோ அந்த மாதிரி இருந்தாலும் நம்ம அதை பரிபூர்ணமாக சரி பண்ணிடலாம். இதுக்கு மெயினாக வந்து எதாவது எடுக்காமல் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீசிங் இருக்கும்போது மட்டும் கொஞ்சம் ஹெவி டயட்டை அவாய்ட் பண்ணிக்கிறது பெட்டராக இருக்கும். ஏன்னா சப்போஸ் நம்ம சப்பாத்தி சாப்பிட்றோம் அல்லது புரோட்டா சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்களேன், வயிறு ஏற்கனவே ஏற்றுக்கிட்டு இருக்கோம். நம்ம ஏற்கனவே மூச்சு உடங்கி தவங்கிட்டு இருப்போம் இல்லையா? அந்த நேரத்தில் வீசிங் வேறு வந்தால் ரெண்டும் சேர்ந்துக்கும், டிஸ்கம்ஃபர்ட் ஜாஸ்தி ஆகிடும். அதனால் வீசிங் பீப்புள் வந்து எப்போவுமே வந்து லைட் டயட்ஸ் எடுக்கிறது ரொம்ப நல்லது. லைட் டயட்னால் சாதாரணமாக கஞ்சி மாதிரி சாப்பிட்லாம், இட்லி மாதிரி சாப்பிட்லாம், இடியாப்பம் மாதிரி சாப்பிட்லாம். இந்த மாதிரி ஈஸியாக செரிமானமாகக்கூடிய வகையில் டயட் சாப்பிட்டுருக்கட்டும். அதே நேரத்தில் வந்து அரை வயிற்றுக்கு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. குறையா எடுத்துக்கிட்டிங்கன்னா மூச்சு வரது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப சிரமப்படணுங்கிற அவசியமே இல்லை. பரிபூர்ணமாக இதை வந்து நம்ம சரி பண்ணியாச்சுன்னா நீங்களும் நார்மல் டயட் வந்து எடுத்துக்க முடியும். இது வந்து ஃபுல்லாக பிராங்கியல் வீசிங், பிராங்கியல் ஆஸ்மான்னு சொல்கிறோம். சுத்தமாக வந்து பரிபூர்ணமாக வந்து நம்ம ரெஸ்பிரேட்டரி சிஸ்டத்தை பொறுத்து இருக்குது. இன்னொரு டைப் ஆஃப் வீசிங் இருக்குது, அதாவது கார்டியாக் ஆஸ்மா அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இருதயத்தில் பிரச்சனை ஏற்படும் போது வரக்கூடிய மூச்சை முட்டுதல். இது எப்போன்னு கேட்டிங்கன்னா, இது மேக்ஸிமம் ஏஜ்டு பீப்புளுக்கு தான் வரும். நமக்கு தெரியும், வயசானவங்க வந்து மூச்சு வாங்குவாங்க இல்லையா? நடக்கும்போது மூச்சு வாங்குது, ஏதாவது வேலை கஷ்டம் தான் மூச்சு வாங்கன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து இருதயத்தில் கீழே இடது பக்கத்தில் உள்ள அறை வந்து வீக்காக இருக்கும். லெஃப்ட் வென்ட்ரிக்கல்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த அறை வந்து வீக்காக இருந்து அதுலேருந்து பம்ப் பண்ணக்கூடிய நேச்சர் வந்து குறையும் போது அந்த வீசிங் வரும். அவங்களுக்கு வந்து இடது பக்கம் கீழே அறை வீக்காக இருக்கிறதுனால இடது பக்கத்தில் உள்ள மேல் அறை லெஃப்ட் ஏட்ரியமும் வீக்காக இருக்கும். அதனால் நுரையீரலில் வந்து நீர் சேர ஆரம்பிக்கும். உடம்பெல்லாம் கனத்துக்கிட்டு உடம்பெல்லாம் நீர் வந்துட்டுருக்கும். இது வந்து கார்டியாக் ஆஸ்மா அல்லது கார்டியாக் வீசிங்னு சொல்லுவோம். அந்த லெஃப்ட் வென்ட்ரிக்கிளோட எஃபிஷியன்ஸை அழகாக மருந்தில் கூட்டிக்கலாம். கண்டிப்பாக சரி பண்ண முடியும். இருதயத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக டோன் பண்ணியாச்சுன்னா அந்த கண்டிஷனில் கூட ஹோமியோபதி மருந்துகளை நம்ம பரிபூர்ணமாக சரி பண்ணலாம். அந்த எடிமாவெல்லாம் குறைக்கலாம். ஃப்ளூயிட்ஸ் நல்லா எல்லாம் வெளியே வந்துச்சுன்னா எடிமா குறைஞ்சிரும், ப்ரீத்திங் ஈஸியாகிடும். இந்த கார்டியாக் வீசிங் வந்து ஏஜ்டு பீப்புளுக்கு தான் வரும், சின்னவங்களுக்கு வர்றதில்லை. ஏதாவது கன்ஜெனிட்டல் ஹார்ட் ப்ராப்ளம் இருந்தால் வரலாம், மற்றபடி மேக்ஸிமம் ஏஜ்டு பீப்புள் தான் வரும். என்ன டிஃப்ரென்ஸ்னு கேட்டிங்கன்னா, அந்த வீசிங் வந்து கார்டியாக் வீசிங் வந்து எக்ஸர்ஷனல் வீசிங் சொல்லுவோம். அதாவது ஒர்க் பண்ணால் மட்டும்தான் அந்த வீசிங் வரும். கம்ப்ளீட்டாக நார்மலாக உட்காந்துருந்தாங்கன்னா ஒன்றுமே பண்ணாது. ஆனால் அந்த ப்ராங்கியல் வீசிங் வந்து சீசனல் அக்ரேஷன் இருக்கும். அவங்களுக்கு வந்து எதுவும் பண்ணினாலும் சரி பண்ணாட்டாலும் சரி, தூங்கிட்டு இருந்தால் கூட நைட்டில் குழந்தை காற்று படம் போய் எழுந்து உட்காந்து வீசிங் வந்துடும். காலையில் நைட் 12 மணிக்கு திடீர்னு வீசிங் வரும், உட்காந்துருப்பாங்க. சிலன்னு சொல்லுவாங்க டிப்பிக்கலாக 3 மணிக்கெல்லாம் கரெக்டாக எழுப்பி விட்ட மாதிரி வீசிங் வந்துடும், அதுலேருந்து தூங்க முடியாதும்பாங்க. இந்த சீசனல் வேரியேஷனுங்கிறது கூட பிகினிங்கில் தான் இருக்கும். கொஞ்சம் நாளாகி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வருஷம் ஃபுல்லாக டே ஃபுல்லாக வீசிங் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே போயாச்சுன்னா கம்ப்ளீட் வீசிங்லேயே இருப்பாங்க. ஸ்டேட்டஸ் ஆஸ்மேட்டிகஸ்னு ஒரு கண்டிஷன் சொல்கிறோம். கம்ப்ளீட் ஃபுல் 24 ஹவர்ஸ் வீசிங்லேயே இருப்பாங்க. அந்த ஸ்டேஜுக்கெல்லாம் போனால் ரொம்ப ரொம்ப சிரமம், குணப்படுத்துறது சிரமம். அந்த ஸ்டேஜுக்கெல்லாம் போகவே கூடாது. பிகினிங்கில் நல்லா ட்ரீட்மெண்ட் எடுத்து பரிபூர்ணமாக இந்த வியாதியை நாம் சரி செய்ய முடியும். நிறைய ஹோமியோபதி மருந்துகள் இருக்குது, நிறைய கேஸஸ் க்யூர் பண்ணியிருக்கோம். அதனால் வீசிங் இருக்கிறவங்க தயவுசெய்து உங்கள் ஏரியாவில் உள்ள நல்ல ஹோமியோபதி டாக்டர் கூட பாருங்கள். இதுக்கு கண்டிப்பாக ட்ரீட்மெண்ட் எடுங்க. இது வியாதியிலேருந்து நம்ம ஈஸியாக வெளியே வர முடியும். தொடர்ச்சியாக நம்ம இனிமேல் வரக்கூடிய வீடியோக்களும் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையில் நிறைய வீடியோக்கள் வரும். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.